ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போன 2 எபிசோடாக பெஸ்ட்டு ஷாம்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி செலக்ட் பண்ணுறது, குளிக்கிற சோப்பு எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இந்த எபிசோடில் கண்டிஷ்னர்னால் என்ன, கண்டிஷ்னர்னால் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, கண்டிஷ்னரில் எத்தனை டைப்ஸ் இருக்குது, எந்தெந்த மாதிரியான ஸ்கேல்ப் டைப்புக்கு எந்தெந்த மாதிரியான கண்டிஷ்னர் யூஸ் பண்ணணும், கண்டிஷ்னர்னால ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கா, கண்டிஷ்னர்லேயே இயற்கையான கண்டிஷ்னர் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். முதல்ல கண்டிஷ்னர்னால் என்ன? கண்டிஷ்னர் அப்படிங்கிறது நம்மளுடைய தலைமுடியை நல்ல கண்டிஷனில் வச்சுருக்கிறதுக்கு உதவுற ஒரு பொருள். ஸோ இதில் மோஸ்ட்லி இந்த ஆயில் பேஸ்டாக தான் இருக்கும். ஸோ இதில் இந்த எண்ணெய் அந்த ரிலேட்டடாக தான் இருக்கும். இந்த ஷாம்பு போட்டு குளிக்கிறதுனால நம்மளுடைய தலையில் இருக்கிற அழுக்குகள் மற்றும் அந்த இறந்த தோல்கள் ஸோ இதெல்லாம் நீக்கும்போது சேர்ந்து அது எக்ஸசிவான நம்மளுடைய இந்த ஸ்கேல்பில் இருக்கிற நார்மலான எண்ணெயையும் எடுத்துடுது. ஸோ அதனால் தலைமுடி வறண்டு போயிடுது. ஸோ அதனால் முடி அங்கங்கே சிக்கு விழுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அது இங்கிலீஷில் டேங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிக்கு விழுறது, முடி ரொம்ப ட்ரை ஆகிறது, அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா முடி பிரேக் ஆகி விழறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கண்டிஷ்னர் அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. ஸோ இந்த கண்டிஷ்னர் அப்படிங்கிறது நம்மளுடைய முடிக்கு அந்த எண்ணெய் பசையை கொடுத்து ஒவ்வொரு முடிக்கும் இடையில் அந்த ஃப்ரிக்ஷன், அதாவது உராய்வு தன்மையை கம்மி பண்ணுது. ஸோ முடி நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கும் அந்த முடி இந்த பிரேக் ஆகி உடையிறது கம்மியாயிடும். அதுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் கண்டிஷ்னர். இந்த கண்டிஷ்னரில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரின்ஸ் ஆஃப் கண்டிஷ்னர் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த கண்டிஷ்னரை உங்களுடைய முடியில் போட்டுட்டு உடனே நீங்கள் அதை கழுவிடுவீங்க ஃபுல்லாக. ஸோ அதுக்கு பேர் தான் ரின்ஸ் ஆஃப் கண்டிஷ்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது லீவ் ஆன் கண்டிஷ்னர் அப்படின்னா ஒன்றும் இல்லை, பேர்லேயே இருக்குது. நம்ம அந்த தலையில் கண்டிஷ்னரை போட்டுட்டு அப்படியே விட்டுருணும், அதை கழுவக்கூடாது. ஸோ தலைக்கு குளித்ததுக்கு அப்புறமா அந்த கண்டிஷ்னரை போட்டுட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் லீவ் ஆன் கண்டிஷ்னர். அப்புறம் டீப் கண்டிஷ்னர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த சில பேருக்கு ரொம்ப ஓவராக முடி ட்ரையாக இருக்கும், அவங்க ஸ்கேல்ப்பும் ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கு இந்த கண்டிஷ்னரில் நார்மலாக சேர்க்குற அந்த எண்ணெய்களை விட இன்னும் அதிகமான எண்ணெய் பசையை சேர்ப்பாங்க. ஸோ அது இன்னும் அந்த ட்ரை ஸ்கின்னுக்கு, ட்ரை ஸ்கேல்ப்புக்கெலாம் நல்ல ஒரு போஷாக்க தரும். ஸோ அதுக்கு பேர் டீப் கண்டிஷ்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது மாஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. மாஸ்க்னால் ஃபேஸில் போடுற மாஸ்க் இல்லை, ஸோ தலைக்கு போடுற மாஸ்க். ஸோ இதை இந்த கண்டிஷ்னர் மாதிரியே தான் தலையில் நல்லா போட்டுட்டு நல்லா ஊற வச்சிடணும். என்ன கண்டிஷ்னரை நார்மலாக நம்ம ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே வாஷ் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த மாதிரியான மாஸ்க் அப்படிங்கிறது கண்டிஷ்னரை விட இன்னும் ரொம்ப திக்காக இருக்கும். ஸோ முடியில் போட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தலை குளிப்பாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் மாஸ்க். ஸோ கண்டிஷ்னரில் இத்தனை டைப்ஸ் இருக்குது. ஸோ இந்த டைப்ஸ் ஆஃப் கண்டிஷ்னரில் எந்தெந்த கண்டிஷ்னரை எந்தெந்த ஸ்கேல்ப் டைப் இருக்கவங்க யூஸ் பண்ணணும். இப்போ ஒரு ட்ரை ஹேர், ஃப்ரிஸி ஹேர் இருக்காங்க அப்படின்னா, அதாவது வறண்ட முடி, ஸோ வறண்ட முடி, வறண்ட தலை, ஸோ இவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா லீவ் ஆன் கண்டிஷ்னரை யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். மற்றவங்க, அதாவது இந்த எண்ணெய் பசையோடு இருக்கிறவங்க, நார்மல் ஸ்கேல்ப் இருக்கவங்க, இவங்களாம் ரின்ஸ் ஆஃப் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறது நல்லது. இதை தாண்டி இந்த கேர்லி ஹேர், அதாவது ரொம்ப சுருட்ட முடி இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் முடி ஆல்ரெடி டேமேஜாக இருக்காங்க. இப்போ சில பேர்லாம் ரொம்ப முடியை அடிக்கடி இந்த ஸ்டைலிங் பண்ணுறேன்னு சொல்லி இந்த முடியை டேமேஜ் பண்ணி வச்சுருவாங்க. முடியே பயங்கரமாக டேமேஜ் ஆகிருக்கும், பிரேக் ஆகி உடஞ்சி விழுந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியாக இருக்கிறவங்களாம் மாஸ்க் யூஸ் பண்ணலாம், இல்லைனா டீப் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணலாம். ஸோ டீப் கண்டிஷ்னரை விட மாஸ்க் யூஸ் பண்ணுறது பெஸ்ட். அடுத்து சில பேர்லாம் இருப்பாங்க, அந்த முடிக்கு கலரிங் பண்ணுறவங்க, அப்புறம் கெராட்டினைஸ் பண்ணுறவங்க. இந்த மாதிரி நீங்கள் ஹேர் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி கலர் ட்ரீட்டட் ஆர் கெராட்டின் ட்ரீட்டட் அந்த ஹேருக்கெலாம் பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னே தனியாக கண்டிஷ்னர் விற்கிது. ஸோ கெராட்டின் ரிச் கண்டிஷ்னர், அதுக்கப்புறம் கலர் ட்ரீட்டட் ஹேருக்குன்னு தனி கண்டிஷ்னர் அந்த மாதிரி விற்கிது. ஸோ அந்த மாதிரியான கண்டிஷ்னர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கண்டிஷ்னரில் என்னென்ன மாதிரியான பொருட்களை நம்ம பார்க்கணும் உங்களுடைய ஸ்கேல்ப் டைப் வச்சு. இப்போ ட்ரை ஹேர், அப்புறம் ரொம்ப சுருட்ட முடி இருக்கிறவங்க, இவங்களாம் பொறுத்த வரைக்கும் நம்ம லீவ் ஆன் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த லீவ் ஆன் கண்டிஷ்னர்லேயே கிளிசரால், அப்புறம் இந்த ஃபேட்டி ஆசிட் ஆல்கஹாலில் ஸ்டெரைல் ஆல்கஹால், சிட்டைல் ஆல்கஹால், ஸோ இந்த மாதிரியான பொருட்கள் மற்றும் இயற்கையாக இருக்கிற பொருட்கள், அந்த ஆர்கான் ஆயில், ஆல்மண்ட் ஆயில், ஜோஜோபா ஆயில், ஷியா பட்டர், கொக்கோ பட்டர், கோகனட் ஆயில், ஸோ இந்த மாதிரியான பொருட்கள் மற்றும் பேண்டோத்தீனால்,
கோஎன்சைம் Q இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து நமக்கு இந்த ட்ரை ஹேர் அண்டு கர்லி ஹேர் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சில பொருட்களை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். நீங்கள் வாங்குகிற கண்டிஷனரில் நான் சொல்கிற இந்த பொருட்கள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி பொருட்களை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது வந்து இந்த ட்ரை ஹேரு இந்த கர்லி ஹேர் இருக்கிறவங்க அப்படின்னு கிடையாதுங்க. பொதுவாகவே வந்து எந்த ஒரு தலைக்குமே நான் சொல்கிற இந்த பொருட்களை கண்டிஷ்னரில் இது இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. முதல்ல இந்த சோடியம் லாரைல் சல்ஃபேட். ஸோ இந்த சல்ஃபேட்ஸை பொறுத்த வரைக்கும் அது ஷாம்பூவில் இருந்ததுன்னா ஓகே, அதுவுமே வந்து இந்த ரொம்ப எண்ணெய் பசையுள்ள தலைக்கு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த சல்ஃபேட் வந்து யூஸ் பண்ண சொல்லுவோம் ஷாம்பூவில். பட் கண்டிஷ்னரை பொறுத்த வரைக்கும் இந்த எஸ்எல்எஸோ இல்லை எந்த ஒரு சல்ஃபேட் இருக்கிற கண்டிஷ்னரை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பேரபன் இருக்கிற கண்டிஷ்னரையும் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரெண்டுமே வந்து உங்கள் முடியை கொஞ்சம் ட்ரை ஆக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஐசோப்ரோபைல் ஆல்கஹால், ப்ரொப்பனால் இப்படிங்கிற மாதிரியான ஆல்கஹால்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த சுருட்ட முடி இருக்கிறவங்களும் ட்ரை ஹேர் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இந்த ஆயிலி ஹேர், நார்மல் ஸ்கேல்ப் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ரின்ஸ் ஆஃப் கண்டிஷனர் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டர். அதுக்கப்புறம் அதில் இருக்கிற பொருட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்வீட் ஆல்மண்ட் ஆயில், ஜோஜோபா ஆயில், ஸோ இது இருக்கிற மாதிரியான கண்டிஷனர் வாங்கிக்கோங்க. டேமேஜ்டு ஹேர் இருக்கவங்க, ஹேர் பிரேக்கேஜ் இருக்கவங்க, ஸோ நீங்களாம் பொறுத்த வரைக்கும் ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ அதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா வந்து ஷாம்பூவிங் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவுக்கு வந்து அந்த எண்ணெய் பசை தன்மை வந்து நல்லாவே வந்து உங்கள் முடியில் தங்கிடும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய கண்டிஷனரில் இருக்கிற பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜின்செங் ரூட் எக்ஸ்ட்ராக்ட், ஸோ அந்த மாதிரி பொருட்கள், பேண்டோத்தினால், கோஎன்சைம் Q, அதுக்கப்புறம் ஷியா பட்டர், கொக்கோவா பட்டர், ஆல்மண்ட் ஆயில், இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் இருக்கிற மாதிரியான கண்டிஷனர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். சரி, இந்த கண்டிஷ்னரை எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஷாம்பூ பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் லீவ் ஆன் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஷாம்பூ பண்ணிவிட்டு தலைமுடியை நல்லா வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு நல்லா தொடச்சிட்டு உடனே வந்து இந்த லீவ் ஆன் கண்டிஷ்னரை தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அது வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வெயிட்டாலாம் ஆக்காது உங்கள் முடியை. ஸோ அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. இது லீவ் ஆன் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறதுக்கான மெத்தட். அடுத்தது இந்த ரின்ஸ் ஆஃப் கண்டிஷ்னர். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல தலைக்கு குளிக்கும் போது இந்த ஷாம்பு போட்டு ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறமா தலைமுடியை வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த கண்டிஷ்னரை பொறுத்த வரைக்கும் இந்த வேர் பகுதிகளில் போடக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து மேலாக்க அப்படியே அந்த முடியுடைய நடுப்பகுதியிலிருந்து இந்த வெளியில் இருக்கிற எண்டு, ஸோ இந்த எண்டு வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா முடியோட டிப் வரைக்கும், ஸோ அது வரைக்கும் அந்த கண்டிஷ்னரை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 to 5 மினிட்ஸ் உங்கள் தலையிலே அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணணும். கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணணும். ஸோ நீங்கள் அந்த ரின்ஸ் ஆஃப் கண்டிஷ்னரை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் கூட உங்கள் தலைமுடியில் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். ஸோ ஃபுல்லாக வந்து நல்லா வந்து முடியை வந்து அலசிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து துடைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இந்த ரின்ஸ் ஆஃப் கண்டிஷ்னரை அப்படியே அங்கங்கே தலைமுடியிலே இருந்துச்சுன்னா அது அங்கங்கே வந்து முடியை வந்து ஒட்ட வைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அது இல்லாமல் சில பேருக்கு அதனால் ரியாக்ஷன்ஸ் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் ரின்ஸ் ஆஃப் கண்டிஷ்னரை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக அவங்க முடியிலிருந்து வாஷ் பண்ணி எடுத்துடணும். ஸோ இந்த கண்டிஷ்னரை வந்து நம்ம யூஸ் பண்ணால் முடி கொட்டுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறதுனால டைரெக்டாக முடி கொட்டாது. ஸோ வேறு ஒரு பிரச்சனை வருது. ஸோ இந்த டேண்ட்ரஃப் அப்படின்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா. இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கண்டிஷ்னரை எடுத்து அந்த உள்ள ரொம்ப வேர் பகுதியில் ரொம்ப தடவி அப்படியே இது பண்ணிகிட்ருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் லீவ் ஆன் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த டேண்ட்ரஃப் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான டைமில் டேண்ட்ரஃப்னால் அரிப்பு ஏற்படும், அதனால் நம்ம சொறிவோம், அதனால் முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறதுனால அதனால் பர்சே எந்த விதமான ஹேர் ஃபாலும் ஏற்பட போகிறது கிடையாது. அதே மாதிரி கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறதுனால டைரெக்டாக டேண்ட்ரஃப் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. நம்ம கண்டிஷ்னரை தவறாக யூஸ் பண்ணால் மட்டும்தான் டேண்ட்ரஃப் இன்க்ரீஸ் ஆகும், முடி கொட்டும். அப்புறம் சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா வந்து கண்டிஷ்னர்னால் அதே பிராண்ட் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணால் தான் நல்லதா, அப்படி தானே அதெல்லாம் போட்டிருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா. கண்டிப்பாக அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நான் சொன்ன இந்த மாதிரியான டைப்ஸ் ஆஃப் கண்டிஷ்னரை கரெக்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதில் இருக்கிற பொருட்களை கரெக்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. மற்றபடி எந்த பிராண்ட் கண்டிஷ்னர் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஷாம்பு ஒரு பிராண்டும் கண்டிஷ்னர் ஒரு பிராண்டும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் வரப்போகிறது கிடையாது. சரி, லாஸ்ட் பார்ட்டுக்கு வந்துடுவோம். ஏன் இந்த கண்டிஷ்னர்லாம் கடையில் தான் வாங்கணுமா, ஏன் இயற்கையான கண்டிஷ்னரே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. நம்மளுடைய இந்த தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஹேர் கண்டிஷ்னர் தான். ஸோ நீங்கள் தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிக்கலாம், அப்புறம் தயிரை அப்ளை பண்ணிக்கலாம், முட்டையுடைய வெள்ளைக்கரு, ஸோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் முடியை வந்து நல்லா போஷாக்காக பார்த்துக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்டிஷனரை பற்றி உங்களுக்கு இருந்த எல்லா டவுட்ஸும் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்கள் சந்தையில் ஏதாவது இருக்குன்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இணைந்திருங்கள் என் இதயத்தில். நன்றி.